ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு காயத்ரி கார்த்திக் சேனல். இன்றைக்கி நம்ம ஃபிஷ் குழம்பு பார்க்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் போட்டு பொரிஞ்சதும் அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அதுவும் கொஞ்சம் நேரம் வறுத்துக்கிட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தரும். இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்குற சமயத்தில் புளியை நல்லா ஊற வச்சு அது கூடயே ஒரு 3 தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி அளவுக்கு தான் நான் புளி எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டுத்தையும் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வாட்டிக்கலாம். இதனால் சீக்கிரமாக குழம்புல இந்த மிளகாத்தூள் வாடை சீக்கிரமாக போயிடும். அதனால் நான் எண்ணெயிலே போட்டு நல்லா வாட்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குழம்புக்கு நல்ல கலரும் கொடுக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா வாட்டினதுக்கப்புறமேட்டு புளியும் தக்காளியும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல நல்லா, அதை இப்போ இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்ப நல்லா கொதிக்க விடணும். தண்ணியை தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அதை அப்படியே சிம்மில் வச்சு நல்லா நீங்கள் குழம்ப கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிக்க என்ன ஆகும்னா குழம்புலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். நல்லா கொதிக்க அதுவும் சட்டியில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொதிச்சுட்டே இருக்கும். நம்ம சிம்மில் வச்சா கூட சைட்லலாம் பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம மீன் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குழம்ப கொதிக்க விட்டுட்டு மீன் வெந்ததும் மீன் குழம்பு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஃபிஷ் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்க லிங்க்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.